ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ப்ளிட் ஏசி இன்ஸ்டலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏசி இன்ஸ்டால் ரொம்ப ஈஸி தான். எப்படி பண்ணுறது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பே நம்ம பார்க்கலாம். இண்டோரில் பிளேட் இப்படி வச்சு இண்டோருடைய இந்த எட்ஜ் பாயிண்ட்டில் இருந்து காப்போட்டி இப்படி இந்த எல்போ பாயிண்ட்டோடைய சென்டர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச் வருது. இந்த 5 இன்ச்சு தான் நம்ம ஹோல்ஸோடைய சென்டர் பாயிண்ட். அதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டுடலாம். அதே மாதிரி ரூம் சென்டர் பண்ணி ஒரு மார்க் போட்டுக்குங்க. அந்த மார்க்லேருந்து ரைட் சைடில் 18 இன்ச்சு தள்ளியும் சீலிங்லேருந்து 20 இன்ச்சு கீழே இறக்கியும் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா எல்லா ஏசியுமே காமனாக மேட்ச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம ஏசி இண்டோர் பிளேட் மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரசமட்டை வச்சு வேலை செஞ்சீங்கன்னா வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹோல்ஸுக்கு கீழே அந்த ரசமட்டை வச்சு கரெக்டாக நேராக ஒரு கோடு போட்டு இண்டோர் பிளேட்டுக்கு மார்க் பண்ணி நம்ம ஹோல்ஸ் போட்டுடலாம். சக்கை அடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் பிளேட் வைக்கும்போது நீங்கள் போட்ட ஹோல்ஸ் வந்து நேராக இருக்குன்னு மறுபடியும் ரசமட்டை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. இல்லை அப்படின்னா ஏசி கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹோல்ஸ் போட்டு பிளேட் அடிச்சாச்சு. இப்போ இண்டோர் நம்ம மாட்டிடலாம். மாட்டும்போது மேலே 2 லாக்குமே கரெக்டாக மாட்டியிருக்கான்னு செக் பண்ணி மாட்டிருங்க. இல்லை அப்படின்னா நம்ம மாட்டிட்டு கீழே இறங்குறதுக்குள்ளே ஏசி கண்டுரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இண்டோர் மாட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெபிளைசர் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹோல் டு ஹோல் சென்டர் மார்க் பண்ணி நம்ம ட்ரில் பண்ணி ஸ்டெபிளைசர் மாட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெபிளைசர் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஏசிக்கு ஒயரிங் பண்ணிடலாம். மெயின் கரண்ட்டை ஸ்டெபிளைசரில் கொடுத்துருங்க. ஸ்டெபிளைசர் அவுட் புட் வந்து நம்ம இண்டோரில் கொடுக்கணும். இப்போ ஏசியோட ஒயரை ஸ்டெபிளைசரில் இந்த மாதிரி கொடுத்துருங்க. க்ரீன் காமனாக எப்போவுமே எர்த்தாக தான் வரும் உங்களுக்கு. ரெட்டுக்கு நேராக ப்ரௌனு, ப்ளூக்கு நேராக பிளாக் கொடுத்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இண்டோரும் மாட்டியாச்சு, ஸ்டெபிளைசரும் மாட்டியாச்சு. இப்போ பின்னாடி போய் நம்ம அவுட்டோர் தூக்கி வச்சு இப்போ அவுட்டோர் ஃபிட் பண்ணிடலாம். அவுட்டோரை மேலே ஏற்றுறதுக்கு முன்னாடி முதல்ல பைப்பை பெண்ட் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். பைப்பு லைட்டாக பிஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பைப் வந்து ஓவர் ஹார்டாக இருக்குது. புதுசாக இருந்தால் நமக்கு ஈஸியாக வளையும். இப்போ ரொம்ப பழசானனாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை. ரொம்ப ஓவராக பிஞ்சாச்சுன்னா தான் நமக்கு கேஸ் பிளாக் ஆகும். இது லைட்டாக தான் பெண்ட் ஆகிருக்கு, இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. பைப் புதுசாக இருந்தால் நம்ம சொல்கிற பேச்சை பைப் கேட்கும். பைப் ரொம்ப பழசாக இருக்கிறதுனால இப்போ பைப் சொல்கிறத நம்ம கேட்கணும். பைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பெண்ட் பண்ணிக்கலாம். பைப் அவுட்டோருக்கு அந்த மாதிரி பொசிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக டைட் வச்சுருங்க. உங்களை இப்போ இடைஞ்செல்லாம் ஈஸியாக வேலை செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைப்பை ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ ஆல்ரெடி இது ஏசி கழட்டி தான் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம இன்ஸ்டலேஷன் மட்டும் தான் வந்திருக்கோம். மற்ற 3 ஃப்ளாரிங்குமே நல்லா இருக்குது. இப்போ இந்த சின்ன ஃப்ளாரிங் மட்டும் நம்ம கம்ப்ளைண்ட் இருக்குது, அதனால் இப்போ கட் பண்ணி நம்ம ஃப்ளாரிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏசி இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது எப்போவுமே எல்லா ஃப்ளாரிங்கும் செக் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா மாட்டினதுக்கப்புறம் 1 மாதம் 3 மாதத்தில் மட்டும் கேஸ் லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும். நமக்கு கம்ப்ளைண்ட் இருந்தால் ரீஃப்ளாரிங் பண்ணி ஃபிட் பண்ணி விட்ருங்க, உங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஃப்ளாரிங் டைட் பண்ணும்போது என்ன மாதிரி 2 ஸ்பேனர் போட்டுக்கங்க. வால் ஒரு ஸ்பேனரும்
பைப்பில் ஒரு ஸ்பேனரும் போட்டுக்கேன். இல்லை அப்படிங்க பைப்பில் மட்டும் நீங்கள் போட்டு டைட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வால் வீக்காக இருந்தால் ஒரு சில சமயம் கட் ஆயிரும். அது கொஞ்சம் டேஞ்சர் தான். அதனால் இந்த மாதிரி டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டைட் கிரிப்பும் நல்லா கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 3 ஜாயினுமே டைட் பண்ணிவிட்டோம். கடைசி இந்த கோட்டை ஜாயின் மட்டும் பெண்டிங்கில் வைங்க. நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணி உள்ளே இருக்கிற ஏர்லாம் வெளியே எடுத்து விட்டுட்டு டஸ்ட் இருந்தால் நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணும்போது எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிக்கலாம். கோட்டர் இன்ச் பைப் டைட் பண்ணும்போது லைட்டாக லூஸில் வச்சு நீங்கள் ஃப்ளஷ் அவுட் பண்ணி விட்டுருங்க. உள்ளே இருக்கிற ஏரை வெளியே எடுத்து விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு வேக்கம் போட தேவையில்லை. உள்ளே இருக்கிற ஆக்சிஜன் ஏர் எல்லாமே வெளியே வந்துடும். நம்ம வேக்கம் போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வேறு வெளியே எடுத்துகிட்டு டைட் பண்ணுறதால உங்களுக்கு ஏசிக்குள்ள இந்த ஏர் நாய்ஸ் இருக்காது. ஏசி ஸ்மூத்தாக ரன் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒர்க் முடிஞ்சது. இப்போ நம்ம லீக் செக் பண்ணணும். இப்போ இங்கே சோப்பு எல்லா கஸ்டமர் எடுக்க போயிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ஒயரிங் பண்ணிடலாம். இன்டோர்லேருந்து 2 ஒயர் வரும். ஷார்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு ஸ்டெபிளைசரில் கொடுக்கணும். லென்த்தாக இருக்கிறது நம்ம அவுட்டோர் பாக்ஸில் கொடுக்கணும். இப்போ லென்த்தாக இருக்கிறது நம்ம அவுட்டோரில் கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒயரிங் ஒர்க்கும் முடிஞ்சது. இப்போ நம்ம லீக் செக் பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் நம்ம பண்ணதெல்லாம் வேலையே இல்லை. இப்போ நம்ம லீக் செக் பண்ண போகிறது தான் வேலையே. இப்போ நீங்கள் எங்கேயாவது லைட்டாக கேஸ் லீக்காக இருந்தது அப்படின்னா இவ்வளோ நேரம் பண்ண வேலையை வேஸ்ட்டாக போயிடும். கேஸ் எல்லாமே லீக் ஆயிரும். அதனால் பொறுமையாக லீக் செக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க் முடிஞ்சது. எங்கேயுமே லீக் இல்லை. இப்போ 2 பைப்லேயும் நம்ம கேஸ் ஓப்பன் பண்ணி விட்டுலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க் முடிஞ்சது. இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணிடலாம். இப்போ இன்டோரும் ஆன் ஆயிடுச்சு, அவுட்டோரும் ஆன் ஆயிடுச்சு. கூலிங் நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.